Hi guys, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நான் காமிக்க போகிறது உங்களுக்கு ப்ளூட்டோ ஆப்பில் எப்படி வந்து வீடியோ எடிட் பண்ணுறது க்ரியேட் பண்ணுறதுலாம் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு நிமிஷம் எடிட் பண்ணுறேன். வெளியே வந்து ஃபோட்டோ பண்ணிட்டு போய் திருப்பி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி டவுன்லோட் ஆகும். இது ஆன்லைனுங்க, நோ ஆஃப்லைன். சாரி, தெரியாமல் சவுண்டு வந்துருச்சு. இப்போ அதில் அது டவுன்லோட் ஆகி முடிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி க்ரியேட் வீடியோ. ஃபஸ்ட்டு நோ ஆக்டர்ஸ்ன்னு இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இடத்த செலக்ட் பண்ணோம். ஏன்னா விண்டோலாம் வேணாம். இதை பார்த்திங்கன்னா நான் வந்து என்ன செலக்ட் பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி ஒரு ஹோட்டலில் நான் எக்ஸ்ட்ரீம் வித் எக்ஸ்ட்ரீம் கொடுத்திங்கன்னா கொஞ்சம் பேர் வந்துடுவாங்க. தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் கிடைக்காம இருக்கும். இந்த கேரக்டர் பதிலாக இந்த கேரக்டர் வச்சுக்கலாம். நீங்கள் பேர் கூட நீங்கள் எடிட் பண்ணலாம். நான் இன்னும் வச்சுக்கிறேன் பயம். இப்போ 2 பேர் இருக்க வேண்டிய இடத்த செலக்ட் பண்ணுவோம். ஓகே, ஃபிட் ஆயிடுச்சு. அடுத்து இதை தொட்டு நீங்கள் யாருக்கு பண்ணணுமோ அந்த யுவானை போடுறேன். இல்லை ஒரு ஆக்ஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா நேச்சுரல் தொடணும். தொட்டிங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பி. இப்போ சாமிக்கு வாய்ஸ் ஒரு தரேன் பாருங்கள். நான் ஒரு சாம்பி, இப்போ உன்னை கொல்ல போகிறேன். இப்போ பண்ணுவோம். நான் ஒரு சாம்பி, உன்னை கொல்ல போகிறேன். என்ன வச்சு பார்ப்போம். நான் ஒரு சாம்பி, உன்னை கொல்ல போகிறேன். வருது சர்வர் செல்லுன்னு வருது. உங்களோட அடுத்த வீடியோவில் இப்போ நான் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீவைண்ட் பண்ணுறேன். இதெல்லாம் ஆடெலாம் வரும். ஆனால் என்னால் கண்டுக்கூடாது. நான் கொடுத்து போயிட்டே இருக்கணும். நானும் ஃபஸ்ட்டு உங்களை மாதிரி ஒரு ஸ்டூபிட் வீடியோ பண்ணேன். யூஸ் பண்ணுறதுலாம் யூஸ் பண்ணி ஒரு ஸ்டூபிட் வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த ஸ்டூபிட் வீடியோவை பாருங்கள். பண்ணுறேன். இப்போ அடுத்ததை பாருங்கள். இது பர்ஃபெக்டாக வந்திருக்கு, தத்ரூபமாக வந்திருக்கிறது. பார்த்தா டவுட்டாகவே இருக்குது இந்த படத்தை பார்க்கும்போது. இதெல்லாம் க்ளூ இருக்குமா? அதான் வீடியோ நம்மளாம் ஒன்றுமே இல்லை.
அதாங்க அந்த வீடியோ. நீங்கள் கேரக்டர் பண்ண க்ரியேட் பண்ணி ஜாம்பி இது மாதிரி கொடுத்து பண்ணிங்கன்னா அழகாக வீடியோ வந்துடும். அப்புறம் இந்த பட்டன் கொடுத்து வித்தவுட் கீழே இருக்கிற ஆப்ஷன் தொட்டு 2வது ஆப்ஷன் தொட்டு கொஞ்சம் டவுன்லோட் ஆகாது. இது ஏறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நானும் பார்க்குறேன். நீங்கள் பொறுமையாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல. நீங்கள் ரொம்ப பார்த்து டென்ஷன் ஆகிடுவீங்க. அதனால் நான் டைமை ஸ்கிப் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஏறி முடிச்சிருச்சு. சேவ் த வீடியோ. இப்போ உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வரும் இந்த லோடிங் முடிஞ்ச உடனே. நான் சேவ் திஸ் கேலரின்னு கொடுக்குறேன். ஏன்னா இது சாம்சங்கில் வீடியோவில் கேலரி தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு ஓப்போ எப்படி இருக்குமோ அந்த வீடியோ இது மாதிரி வீடியோ ஒன்று வரும். இந்த மாதிரி ஆடை தவிர்த்து விட்டுருங்க. டன்னு வந்துருச்சு. ஸோ இப்போ இதை போய் நீங்கள் பாய். உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும். அதுவரை உங்களை விடப்படுவது உங்கள் யுவான் கமெண்ட்ரி ஓனர் யுவான். பாய். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானிக் ஆல் நோட்டிஃபிகேஷன் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வரும். ஆனால் நான் வீடியோஸ் போடுறது கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா நான் வீக்ஸ்லி ஒரு வீடியோ தான் போடுவேன். அதுவும் சண்டே தான் மெயினாக போடுவேன். சண்டே அந்த வீடியோ வரும். கரெக்டாக மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஓகே பாய்.